ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை, இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, டெல்டா மாவட்டங்கள், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் தமிழக கடற்கரை பகுதிகள், குமரிக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் ஆகிய பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு 45 முதல் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் ஆகிய பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும் 2 தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு மழை தொடரும். ஒரு சில பகுதிகளில் கனமழையாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை முன்னேறிட்டு அதாவது இந்த மழை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நமக்கு தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் தென் பகுதிகள் வடபகுதியை நோக்கி காற்று செல்லும் பொழுது காற்றுடைய வேகம் கூடியிருக்கிறது. அந்த கிராசிப்பொருள் ஃப்ளோவின் காரணமாக வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி உருவாகி அது இப்போ மெதுவாக நடந்திருக்கு. வெறும் மத்திய பகுதியில் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கின்ற பகுதி வளிமண்டலத்தின் மத்திய பகுதியில் ஷேர் ஜோன் சொல்லக்கூடிய பகுதி நிலவுகிறது. இது மெதுவாக வட திசையில் நகர்கிறது. அது காரணமாக இந்த மழை நிகழ்வு அடுத்த 2-3 தினங்களும் தொடரும். மெதுவாக தான் படிக்கிறது. மேலம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் பதிவான மழையில் கடந்த 73 ஆண்டுகளில் இது 2வது அதிகபட்சம். இதற்கு முன்பு 1996 282.2 மில்லிமீட்டர் பதிவாகிறது. தற்பொழுது 158.2 மில்லிமீட்டர், கிட்டத்தட்ட 16 சென்டிமீட்டர். மீனம்பாக்கத்தை பொறுத்தவரையில் கடந்த 73 வருடங்களில் இது 3வது அதிகபட்ச மழை. 1996 347.9 மில்லிமீட்டர், 1991 191.9 மில்லிமீட்டர், இப்பொழுது 84.7 மில்லிமீட்டர். இந்த மந்தை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கடந்த 1 முதல் 1 வரையான காலகட்டத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளுடைய இயல்பு அளவு 34.4 மில்லிமீட்டர், பதிவான மழை 30.5 மில்லிமீட்டர். இது 11% இயல்பை விட குறையும். இந்த கனமழை மட்டும் எந்த மாவட்டத்தில்? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, டெல்டா மாவட்டங்கள் அதாவது 5 தினங்களாகவே நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா மழை சொல்லியிருக்கோம். அதுல மாவட்டங்களும் கனமழைக்கான மாவட்டம்னு சொல்லியிருக்கோம். சுற்றியுள்ள மாவட்டங்கள் எதிர்பார்க்கிறது இந்த மாவட்டம் வருது. இதுல சென்னைக்கு நவகாஸ்ட் தொடர்ந்து லேடாக அதுல சென்னைக்கு 24 மணி நேரத்துக்கு சொல்வதற்கான இதுல வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு நிலையோ புயலோ கிடையாது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியை பொறுத்த வரைக்கும் காற்றுடைய போக்கு, அதனுடைய காற்றின் பொழிவு, அதனுடைய மாய்ச்சர் டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் பொறுத்து இருக்கும். இப்போ நுங்கம்பாக்கத்துக்கு மீனம்பாக்கத்துக்கு இதுல மழை அளவு பார்த்தீங்கன்னா இங்க 8 சென்டிமீட்டர், 16 சென்டிமீட்டர், 2 மடங்கு அதிகம். இதுல அவ்வளவு துல்லியமாக நம்ம நவகாஸ்ட் தொடர்ந்து கொடுக்கணும். இம்பாக்ட் பேஸ்ட் ஃபோர்காஸ்டிங் தொடர்ந்து கொடுக்கணும். இது போல மழை பெய்யுது ரொம்ப அதிகமா இருக்கு. எந்த கால பீரியட்ல அதிகம்? கேமரா பார்த்து பேசல சார். இரவு பகுதியில் தான் தொடர்ந்து இரவு பகுதியில் தொடர்ந்து இல்ல அந்த ஆண்டுல இயல்பை இந்த ஆண்டுல 1ஆம் தேதி முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் இயல்பு அளவு நார்மல் 34.4 மில்லிமீட்டர், பதிவானது 30.5 மில்லிமீட்டர். இது 11% இயல்பு விட இந்த ஆண்டு. வளிமண்டலத்தையும்
கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் கிழக்கு திசை காற்றும் சந்திக்கின்ற போது இன்னைக்கு நிலவுது. இதுவாக அடுத்த ஒரு 2 தினங்கள் இதுவாக வடக்கு நோக்கி இது வந்து கடந்த 4 தினங்களாக பார்க்கும் பொழுது சவுத்திலிருந்து தெற்கிலிருந்து வடக்கு பகுதியில் வந்து வங்கக்கடல் பகுதியில் வந்து கடல் பார்த்தீங்கன்னா காற்றுடைய வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். காற்றுடைய வேகம் வந்து ஷியர்டோன் பார்ப்பேன். காற்றுக்கு இதனுடைய ரைசிங் போர்ஷன் வெர்டிகல் வெலாசிட்டி எல்லா வெர்டிகல் வெலாசிட்டி சென்னை மீனம்பாக்கத்தில் முங்கம்பாக்கத்தில் கடந்த 73 வருடங்களில் பார்க்கும்போது 1996 மீனம்பாக்கத்தில் அதிகமாக இருந்தது. அதுக்கு அடுத்து இந்த வருஷம் இது 3வது. Okay.